ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மகிழ்ந்து மருத்துவர். ஃப்ரெண்ட்ஸ், Hyundai Verna 2007 மாடல். இதாவது ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன். இது டீசல் வண்டி. ஸோ இது வந்து கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சொன்னது பார்த்தீங்கன்னா இப்போது 5th கியர்லேருந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வரும்போது 2nd கியர் டவுன் பண்ணி நம்ம மூவ் பண்ணும்போது வண்டி நல்லா இடிக்குது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருந்தார். ஸோ இன்ஜினுமே பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இறங்கி உருன்னு ஓடிட்டுருக்கு. ஸோ நான் ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரையல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ஓட்டி காமிக்கிற பாருங்கள். ஸோ நம்ம 2nd, 3rd இந்த மாதிரி போகும்போது எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ஸோ நம்ம டைரெக்டாக 5th செகண்ட் கொண்டு வரும்போது இந்த கம்ப்ளைண்ட் இருக்குதுன்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருந்தார். செக் பண்ணி பார்த்துடலாம். அவர் சொன்ன மாதிரி இருக்குது. நல்லாவே இடிக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அது ஒரு சில டைம் மட்டும் வருது. ஓபிடி ஆல்ரெடி கனெக்ட் பண்ணியிருக்கேன் ஸ்கேன் டூல். அதில் காமிக்கிற பாருங்கள். ஸோ இது நான் ஆல்ரெடி கஸ்டமைஸ்டாக செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ லைவ் டேட்டா. ஸோ ஃபியூல் கன்சப்ஷனுக்கு அப்புறம் லீனியரைஸ்டு ரயில் ப்ரெஷர். ஸோ அது பார்த்திங்கன்னா அது சுத்தமாகவே நல்லாவே வேரி ஆகுது. கொஞ்சம் கூட மெர்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன்லேயே இல்லை. ஸோ அது நல்லாவே வேரி ஆகிட்டுருக்கு. நம்ம மெயின் பார்க்க வேண்டியது ஃபியூல் ப்ரெஷர் ரெகுலேட்டர். ஸோ அந்த ரெகுலேட்டரில் அவுட்புட் ஆகிற அந்த ஃபியூல் ப்ரெஷர். ஸோ அதுக்கப்புறம் ஃபியூல் ப்ரெஷர் மெஷர்டு ஃபஸ்ட்டு இருக்கிறது. ஸோ இது ரெண்டும் நல்லா வேரி ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்ஜினோட ஆர்பிஎம் பார்த்திங்கன்னா 900, 800, 900, 800 அப்படியே வேரி ஆகிட்டுருக்கு. ஸோ நான் உங்களுக்கு இது பம்பு தான் கம்ப்ளைண்ட்டு. ஃபஸ்ட்டு கிளச்சுன்னு சொல்லி கஸ்டமர் ஒரு பக்கம் பார்த்து பண்ணியிருக்காரு. ஸோ அதில் கிளச்சு கம்ப்ளைண்ட் இல்லை. இது பம்ப், ஹை ப்ரெஷர் பம்பு கம்ப்ளைண்ட் இருந்தால் இந்த ப்ராப்ளம் வரலாம். அதே மாதிரி இன்ஜெக்டர், ஏதோ ஒரு 4 இன்ஜெக்டரில் ஏதோ ஒரு இன்ஜெக்டர் ஃபியூலோட அவுட்புட் ரேஷியோ கம்மியாக இருந்ததுனால இந்த ப்ராப்ளம் வரும். ஸோ நான் உங்களுக்கு நானே இன்னும் 100% இந்த கம்ப்ளைண்ட் தான் ரீடிங் கன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்ளத்தினால தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இன்ஜெக்டர் டெஸ்ட் எடுக்கிறேன். ஸோ இன்ஜெக்டர் டெஸ்ட் எப்படி எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் இன்ஜெக்டரில் வர ரிட்டன் ஹோஸ்க்கு எல்லாமே கழட்டி விட்டுருங்க. ஸோ கிளிப் இருக்கும், கிளிப்பை கழட்டி விட்டுருங்க. கழட்டி விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 4லேயுமே டியூபு அந்த மாதிரிலாம் எதுவும் போட வேணாம். ஸோ 4லேயுமே கீழே ட்ராப் ஆகிற ஃபியூல் ஒரே மாதிரி ஈவனாக இருக்கணும். ஸோ நான் இப்போ உங்களுக்கு காமிக்கல பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு கீழே விழுற ட்ராப் பார்த்திங்கன்னா 4லேயுமே ஈவனாக இருக்கணும். ஸோ இப்படி ஒரு சிம்பிள் டெஸ்ட் மூலியமாகவும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ 4 இன்ஜெக்டர்லேயுமே ஒரே மாதிரி ட்ராப் ஆகுது. ஸோ இந்த டெஸ்ட்டு மூலியமாகவும் நம்ம ஈஸியாக சிம்பிளாக நம்ம இன்ஜெக்டர் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அதே மாதிரி இன்ஜெக்டரில் ஏர் பபிள்ஸ் அந்த அளவுக்கு எதுவும் வரக்கூடாது. ஸோ இதில் லைட்டாக வருது. ஸோ அது டீசல் ஃபில்டருக்குள்ளார இல்லைன்னா டீசல் இன்ஜெக்டர், டீசல் ஃபில்டரில், டீசல் டியூப்பில் ஏதோ லீக் இருந்து, ஹோஸ் லீக் இருந்ததுனால இந்த மாதிரி ஏர் பபிள்ஸ் வரும். ஸோ நான் அது உங்களுக்கு அது எப்படி செக் பண்ணலான்னு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது இந்த வெர்னாவில் கம்ப்ளைண்ட் எல்லாம் முடிஞ்சுது. ஸோ நான் இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரயில் ப்ரெஷர் ரெகுலேட்டர், ரயில் ப்ரெஷர் சுவிட்சு, ஸோ அது 2 மாற்றிருக்கேன். ஸோ இது 2 பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது.
இது ரயில் ப்ரெஷர் சுவிட்சோட ரயில் ப்ரெஷர் சுவிட்சு. ஸோ இது ரெண்டுமே நான் வந்து மாற்றிட்டேன். ஸோ இது ரெண்டு தான் வந்து கம்ப்ளைண்ட். ஸோ இதை மாற்றி ஓட்டி பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் சுத்தமாகவே இல்லை. ஸோ இது கூட சேர்த்து நான் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா டீசல் ஃபில்டரும் நான் மாற்றிட்டேன். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்து மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரயில் ப்ரெஷர் சுவிட்சு நிறையா பேர் என்னென்னா ரயில் ப்ரெஷர் சுவிட்ச் போச்சுன்னா வண்டி சுத்தமாக ஸ்டார்ட் ஆகாது அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருப்பாங்க. சுவிட்ச் வந்து வீக்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரியான இம்ப்ராப்பராக வந்து வண்டி மிஸ் ஆகிறது. ஸோ வண்டி வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு மூவிங்கில் இருக்காது. ஸோ இதுதான் வந்து கம்ப்ளைண்ட்டு. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதனால் வரும்னு கேட்டிங்கன்னா டீசல் டேங்க்கில் வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். டேங்க்கில் டஸ்ட் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்கள். ரெண்டாவது டீசல் ஃபில்ட்ரு. குறிப்பிட்ட கிலோமீட்டரில் வந்து நீங்கள் கண்டிப்பாக டீசல் ஃபில்ட்ரு மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் வராது. ஸோ இதுக்கெல்லாம் தான் இதில் கம்ப்ளைண்ட்டு. ஸோ இந்த ரயில் ப்ரெஷர் ரெகுலேட்டரு, ஸோ இந்த ரயில் ப்ரெஷர் ரெகுலேட்டர், இந்த ரயில் ப்ரெஷர் சுவிட்சு வந்து பார்த்திங்கன்னா புதுசு வந்து கிடைக்கல. ஸோ புதுசு அப்படியே நம்மளுக்கு கிடைச்சதுனாலும் அதோட காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அதனால் நான் இதை வந்து ஆஃப்டர் மார்க்கெட் தான் நான் பிடிச்சி போட்டிருக்கேன். அதுவுமே வந்து ஆஃப்டர் மார்க்கெட் வந்து ரயிலோட தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனால் ரயிலோட வாங்கினீங்கன்னா காஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்மளோடதில் வந்து ரயில் வந்து கம்ப்ளைண்ட் இல்லை. ஸோ அதுவும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ரயிலில் வந்து ப்ராப்பரான டஸ்ட் இருந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த ரயில் திருப்பி நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஃபுல்லாக வந்து ரஸ்ட் ஃபார்ம் ஆன மாதிரி ஸோ அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ரயிலோட மாற்றுறது பெட்டர். ஸோ அதனால தான் நான் இதில் வந்து ரயிலில் வந்து அந்தளவுக்கு டஸ்ட் எதுவுமே இல்லை. ஸோ அதனால தான் நான் ரயில் ப்ரெஷர் ரெகுலேட்டர், ரயில் ப்ரெஷர் சுவிட்ச் இது ரெண்டுமே மாற்றிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜினும் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு ஐடியலிங்கில் ஓடிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏறி ஓடும். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் நிறைய இது வந்து ஆல்ரெடி நிறையா எப்படி சொல்கிறேன்னா நிறைய பேர் பார்த்து அந்த கம்ப்ளைண்ட் வந்து ரெடி பண்ண முடியாதனால கஸ்டமர் வந்து எனக்கு வேறு ஒருத்தர் மூலமாக ரெஃபரன்ஸில் எனக்கு வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சின்ன கம்ப்ளைண்ட்டு தான். நான் இப்போ அந்த வண்டி வந்து டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நான் இப்போ உங்களுக்கு மூவ் பண்ணி காமிக்கிற பாருங்கள். ஸோ செகண்ட் கியரில் இருந்து ஆக்சிலேட்டர் இருந்து கொடுக்கும்போது உங்களுக்கு ஜர்க்கிங் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு நல்லாவே இடிச்சு போயிட்டு இருந்தது. ஸோ இப்போ அந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை. ஸோ இந்த வண்டியில் அது நான் சொன்ன மாதிரி அந்த ரயில் ப்ரெஷர் சுவிட்ச் அண்ட் ரெகுலேட்டர் ரெண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் கம்ப்ளைண்ட்டு. ஸோ நான் அதை செக் பண்ணி மாற்றிட்டேன். ஸோ உங்களுக்கு ஃப்யூச்சரில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பம்பை வந்து சர்வீஸ் சென்டர் கொடுக்குறது இல்லை பம்பை ரீப்ளேஸ் பண்ணுறதெல்லாம் நீங்கள் அதுக்கப்புறம் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக உங்களுக்கு வந்து எனக்கு வந்து கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆகணும் அப்படின்னா இதுக்கு தான் வழி. ஸோ எனக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.